வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து எம்மியான சூப்பரான டேஸ்டியான நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். வெரி டேஸ்டியாக இருக்கும், எம்மியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இதை சூப்பராக இருக்கும். சாதத்தை கூடயும் சாப்பிட்லாம், தொட்டுக்கையாகவும் சாப்பிட்லாம். சரி டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வெயிட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் நண்டு க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி க்ளீன் பண்ணி இதில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு உப்பு போட்டு தண்ணியில் இது மாதிரி வச்சிடணும். அப்போ தான் வந்து நண்டு உங்களுக்கு கெடாது. நம்ம ஆயும் போதே நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு இது கூட ஆஞ்சி கழுவிட்டு இதில் வச்சிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நண்டு நல்லாயிருக்கும். இது மாதிரி வச்சுட்டு வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வானலில் ஒரு 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், 1/2 ஸ்பூனு கடுகு வெடித்த உடனே இங்கே பாருங்கள் கருப்பில் வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் 1/2 கிலோ வாங்கினேன் நண்டு, அதனால் 3 பெரிய வெங்காயம். இது நல்லா வதங்கட்டும். பொடியாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை, அப்போ தான் உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும். இது நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், 3 தக்காளி பழம் எடுத்து இதுமாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இது மாதிரி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு அது கூடவே நல்லா வதக்கிங்க. இப்போ இங்கே பாருங்கள், தக்காளி பழம் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை ஊற்றிக்கிங்க. இப்போ அந்த விழுது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிங்க. இப்போ அந்த கிரேவி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா 1 ஸ்பூனு போட்டு இதிலே வதக்கிங்க. நம்ம ஆல்ரெடி நண்டு கூடவே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறோம். அதனால் திட்டமாக நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நண்டு வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த தண்ணியோடையே இது ஊற்றிடணும். அதிலே நம்ம ஆல்ரெடி உப்பு மிளகாத்தூள் போட்டுருக்குறோம். இப்படி போட்டுட்டு கிளறி விட்டுட்டு 1/2 கிலோ நண்டு இது இப்படியே ஒரு மூடி போட்டுடுங்க, வேகட்டும். இப்போ நண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இது சராசரி ஒரு 3-4 பல்லு தேங்காய் இருக்கும். இது சேர்த்துக்குங்க. அது கூடவே பெருஞ்சீரகம் இங்கே பாருங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதை சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி அரைச்சின்னு வந்துடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இன்றைக்கான விடுகதை என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி போன வீடியோவில் நான் கேட்டிருந்த கொஷனுக்கு ஆன்சர் வந்து 6, அப்புறம் வந்து கிளாக்கு. இது வந்து கனிமொழின்றவங்க வந்து கிளாக்குன்னு ஆன்சர் பண்ணியிருந்தாங்க, அதுவும் கரெக்டு. அன்புரிதம்ஸ் அப்படின்றவங்க வந்து 6 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க, அதுவும் கரெக்டு. 2 பேருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இப்போ நம்ம வந்து இன்றைக்கான விடுகதை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். உலகின் மிகச்சிறிய முட்டையிடும் பறவை இனம் எது? இந்த விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்பப்போ இது மாதிரி மூடி எடுத்துட்டு கிளறி விடுங்க. அது நண்டு கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும் உங்களுக்கு. அது கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்ணோடனே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இது மாதிரி கிளறி விடுங்க. அப்போ தான் பின்பக்கம் முன்பக்கம்லாம் வேகும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் இது வேகட்டும். இது அவ்வளோதான். இங்கே பாருங்க, நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான். இதில் மல்லித்தழை போட்டுக்குங்க. அவ்வளோதான், நிறுத்திடுங்க கேஸை. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.